ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடிய தூதுவளை கீரையை வச்சு தான் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாக தூதுவளைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் காமனாக சொல்லக்கூடியது வந்து சளி, இருமல், ஆஸ்துமாக்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால இந்த மழைக்காலம் அடுத்தது பனி இந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம தூதுவளையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த டைம்ல வரக்கூடிய நோய்கள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூதுவளையில் நிறையா ரெசிபிஸ் எல்லாமே பண்ணலாம். ஆனால் மழை டைமில் நல்லா காரசாரமாக ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு தூதுவளை நிறைய அளவில் தேவைப்படும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இருந்தால் போதும். இது வந்து தூதுவளை வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப சீக்கிரம் வளரக்கூடியது, ஒரு கொடி மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய முள்ளாக இருக்கும். அதனால் நம்ம டேரெக்டாக கை வச்சு பறிக்க முடியாது, ஒரு சிசர் வச்சு அந்த மாதிரி பறிக்கலாம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இலை இருந்தால் போதும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, ஸோ எல்லாம் பறிச்சாச்சு. இப்போ இந்த குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது செய்யறதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பறிச்சுட்டு வந்த இலையில கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா அழுக்கெல்லாம் போகும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு லைட்டாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தூதுவளை இலையை உப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டு ஒரு 2 to 3 டைம்ஸ் போல் நல்ல தண்ணிலையும் நல்லா கழுவிக்கோங்க. அரிசி கழுவின தண்ணி இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த கடாயில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கும் போது தான் அந்த முள்ளெல்லாம் நல்லா சுருங்கிடும். அதுவும் இல்லாமல் அதோட கசப்பு தன்மைன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிடும். இந்த மாதிரி வந்து நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட 2 பல் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இல்லைனா துருண தேங்காய் சேர்ந்தால் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துட்டு வடகம், இது வந்து வீட்டில் செஞ்ச வடகம், அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அந்த வடகத்தை ஆட் பண்ணிவிட்டு 4 பல் வந்து பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த நல்ல எண்ணெயில் அந்த பூண்டெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கும் போது தான் நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அடுத்தது கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா அதெல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கீரை எல்லாமே பாருங்கள், அந்த பூண்டெல்லாம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம இதை சேர்க்க போகிறோம். இதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. இதிலே வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், முடிஞ்சளவுக்கு கெட்டியாக இருக்கிறத மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. அடுத்தது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த கீரை அரைச்ச தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா புளித்தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா புளித்தண்ணி கரைச்சி ஊற்றிட்டு தேவையான உப்பு சேர்த்து மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து இது ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக வந்துட்டு வெல்லம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ இன்னும் கொஞ்சம் சுருளை விடனாலும் விட்டுக்கலாம். இதுவே கரெக்டான பக்குவமாக இருக்கும். நம்ம எடுத்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா இது நல்லா சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ மருத்துவ பயன்கள் வந்து இந்த குழம்புல இருக்குது. இந்த குழம்புல நம்ம காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா மிளகு தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மிளகு காரம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்ததுமே தெரியாது, நல்லா சாப்பிட தான் தெரியும். நல்லா அந்த தூதுவளை கீரையோட டேஸ்ட் வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கசப்பு தன்மைன்றதே உங்களுக்கு சுத்தமாக இருக்காது இந்த குழம்பு இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா. அதுவும் இல்லாமல் இந்த தூதுவளையில் வந்து வெறும் சளி, இருமல், ஆஸ்துமான்னு மட்டும் சொல்லாமல் எக்கச்சக்கமாக ஹெல்த் பெனிஃபிட் சொல்லிக்கிட்டே போகலாம். மூட்டு வலிக்கு, அப்புறம் வந்துட்டு இல்லை கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு, பொதுவாக அந்த பாடியே வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னா கூட
நம்ம தூதுவளையை நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம். ரெகுலராக அப்படின்னா நம்ம ஒரு நாள் சட்னி, ஒரு நாள் ரசம், அந்த மாதிரி கூட நம்ம சேனலில் ஆல்ரெடி தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம், தூதுவளை துவையலும் போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் பெரண்டை குழம்பு, பெரண்டை இலை, அந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் எங்கள் சேனலில் இருக்கக்கூடிய மற்ற வீடியோஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.